ஹலோ எவ்ரிஒன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சேனல் மிராக்கிள் மார்னிங் டிப். இந்த வீடியோவில் பிறந்த குழந்தைங்களுக்கு வர்ற தும்மல், விக்கல் இந்த விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் குழந்தை பெற்றுக்கிற எல்லா அம்மாக்களுக்குமே இந்த டவுட் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம குழந்தையே இப்படி அடிக்கடி தும்மல் போட்டுகிட்டே இருக்காங்க, ஒருவேளை அவங்களுக்கு சளி பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டே இருப்பாங்க. சளி மட்டுமே குழந்தைங்களுக்கு தும்மல் வர்றதுக்கான காரணம் கிடையாது. குழந்தைங்களுக்கு தும்மல் வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த 9 மாதம் ரொம்ப சுத்தமான ஒரு க்ளீனான என்விரான்மெண்ட்டில் இருப்பாங்க. அதுவே குழந்தைங்க டெலிவரி ஆகி பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெளி உலகத்தில் இருக்க அந்த வெளிக்காற்றை சுவாசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி சுவாசிக்கிற அந்த வெளிக்காற்றுல அதிகப்படியான டஸ்ட் இருக்கும். அவங்க அந்த காற்றை சுவாசிக்கும் போது அந்த டஸ்ட் எல்லாம் அவங்களோட மூக்கில் போய் அப்படியே படிஞ்சிடும். நம்மளை மாதிரி பெரியவங்க அப்படி படிஞ்ச அழுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். பட் குழந்தைங்களால அப்படி ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட இருக்க ஒரே ஒரு மெக்கானிசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தும்மல் தான். அவங்க தும்மல் போடுறது மூலமாக அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே வெளியேற்றிடுவாங்க. ஸோ குழந்தைங்க டெலிவரி ஆகி பிறந்து ஒரு ஃபர்ஸ்ட் 2 to 3 days பார்த்திங்கன்னா அடிக்கடி தும்மிட்டே தான் இருப்பாங்க. ஒரு தடவை தும்ம ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டினியூஸாக 2 to 3 times அவங்களுக்கு தும்மல் வந்துட்டே தான் இருக்கும். பெர் டேக்கு 4 to 5 times இப்படி தும்மிட்டே தான் இருப்பாங்க. ஒன்ஸ் அவங்களுக்கு இந்த வெளி உலகம் வெளிக்காற்று எல்லாம் பழகுனதுக்கப்புறம் அவங்களோட தும்மலோட கவுண்ட் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ பிறந்த குழந்தைங்க அடிக்கடி தும்முறாங்க அப்படிங்கிறத நினச்சி எந்த அம்மாக்களும் பயப்பட தேவையில்லை. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வர்ற விக்கல். நார்மலாக நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கு வர்ற விக்கலுக்கும் குழந்தைங்களுக்கு வர்ற விக்கலுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதே மாதிரி அந்த விக்கல் வர்றதுக்கான காரணங்களுமே வேறு வேறு தான். இப்போ குழந்தைங்க அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கும்போது அளவுக்கு அதிகமாக தாய்ப்பால் குடிச்சிடுறாங்க, அப்படி இல்லைன்னா அளவுக்கு அதிகமான காற்றை முழுங்கிடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு விக்கல் வரும். அந்த சமயத்தில் அவங்க அளவுக்கு அதிகமாக பால் குடிக்கும்போது அவங்களோட இறப்பை பெருசாகிடும். அவங்களோட இறப்பை பெருசாகி பக்கத்தில் இருக்க டயஃப்ரம் அப்படிங்கிற பார்ட்டை போய் டச் பண்ணும். ஒன்ஸ் இந்த இறப்பை டயஃப்ரம் அப்படிங்கிற பார்ட்டுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயஃப்ரம் அப்படிங்கிற பார்ட்டு சுருங்கி விரிய ஆரம்பிச்சிடும். அப்படி அது சுருங்கி விரியறதுனால தான் அது நமக்கு வெளியே விக்கலாக தெரியுது. விக்கல் வர்றதுக்கான காரணமே அதுதான். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட குழந்தைங்க டே டைமில் கண்டினியூஸாக ஒரு 5 to 6 hours நல்லா தூங்கிடுவாங்க. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கும்போது பாலுமே அவங்களுக்கு அதிகமாக வரும். குழந்தைங்களும் கடகடன்னு வயிறு நிறைஞ்சிருச்சா இல்லையா அப்படின்ட்டு எந்த ஒரு அளவுமே தெரியாமல் அளவுக்கு அதிகமாக குடிச்சிருவாங்க. அப்படி அவங்க அளவுக்கு அதிகமாக குடிச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு விக்கல் வரும். பட் நைட் டைமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நைட் டைமில் அவ்வளோ விக்கல் வராது, டே டைமில் தான் வரும். நீங்கள் இதை நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவங்க பால் குடிக்கிறதுக்கு முன்னாடியுமே அவங்களுக்கு விக்கல் வராது. அவங்க அளவுக்கு அதிகமாக எப்போ பால் குடிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு விக்கல் வரும். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு விக்கல் வந்தாலே அவங்க ஊற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்க அளவுக்கு அதிகமான காற்றை முழுங்கிட்டாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு விக்கல் ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, குழந்தைங்க பால் குடிச்சு முடிச்சதும் அவங்கள தோளில் போட்டு தட்டி கொடுங்க, அப்படின்னா முதுக நீவி விடுங்க. அப்படி பண்ணாலே போதும். இல்லை அப்படி பண்ணியுமே குழந்தைங்களுக்கு விக்கல் நிற்கலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணுறதோ இல்லை சுடுதண்ணி குடிக்கிறதோ அப்படிங்கிற எந்த மாதிரியான விஷயங்களுமே கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் அவங்களை அப்படி ஃப்ரீயாக விட்டுட்டிங்கனாலே அந்த விக்கல் தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். சம்டைம்ஸ் சில குழந்தைங்களை பார்த்திங்கன்னா அப்படி பால் நல்லா அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு விக்கல் எடுக்கும்போதே பாலை கக்கிடுவாங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடிச்ச அந்த அளவுக்கு அதிகமான பால் தான் அவங்க விக்கல் எடுக்கும்போது வெளியே வந்துடும். ஸோ அதுக்கு எந்த ஒரு பயப்படவும் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரியான ரீசன்னால தான் பிறந்த குழந்தைங்க அடிக்கடி தும்முறாங்க அண்ட் அடிக்கடி அவங்களுக்கு விக்கல் வருது. ஸோ இதை பற்றி எந்த ஒரு அம்மாக்களுமே பயப்பட தேவையில்லை. இது எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கிற ஒரு நார்மலான காமனான விஷயந்தான். ஸோ யாருமே இதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.